அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் அக்குப்ரெஷர் அற்புதங்கள் அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. அந்த தொடர் பதிவில் இந்த பதிவு இருமல் பிரச்சனையை எப்படி அக்குப்ரெஷர் மூலமாக சரி செய்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகுது. இருமல் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு அவ்வப்போது வந்து போகிறதா இருக்கும். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் குறிப்பிட்ட சீசனில் வந்துட்டு போகிறதா இருக்கும். சிலருக்கு தொடர்ச்சியாக இருமல் அப்படிங்கிற ஒரு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். பல்வேறு காரணங்கள்னால ஒருத்தருக்கு இருமல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூச்சுக்குழல் தொற்றுனால வரலாம், நுரையீரல் தொற்றுனால வரலாம், சளியின் காரணமாக வரலாம், சில வாசனைகள் சேராமல் அலர்ஜி ஆகிறதுனால வரலாம், சுவாசிக்கிற காற்றில் இருக்கிற மாசுபாடுகளும் இருமல் வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம். இப்படி பல்வேறு விதத்தில் வரக்கூடிய இந்த இருமலை அக்குப்ரெஷர் மூலமாக சரி செய்துக்கலாம். மெதுவாக குணமாயிட்டே வந்து முற்றிலும் அந்த இருமல் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் அக்குப்ரெஷரில் இருக்குது. இதற்கு 5 அக்குப்ரெஷர் புள்ளிகளில் அழுத்தம் கொடுத்தா போதும். ஒவ்வொரு புள்ளியிலையும் 30லிருந்து 40 முறை விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கறது போதுமானதாக இருக்கும். இருமல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய முதல் அக்குப்ரெஷர் புள்ளி P6 அப்படிங்கிற பெரிகார்டியம் 6, அதாவது இருதய உறை சக்தி ஓட்டப்பாதையில் 6வது புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குன்னா, படத்தை பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். உள்ளங்கை மணிக்கட்டு ரேகையிலிருந்து 3 விரல் உள்ளே தள்ள மாதிரி மொத்த கை அகலத்தில் நடுப்பகுதியில் இருக்குது. இந்த புள்ளியில் விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கறதுனால வாயு தொல்லை, குமட்டல், வாந்தி, மலச்சிக்கல், தூக்கமின்மை, வலிப்பு, திடீர் நெஞ்சுவலி, படபடப்பு, ஆஸ்மா, விக்கல், மாதவிலக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், இது மட்டும் இல்லாமல் ஞாபக மறதி, பயம், இது எல்லாமே சரியாகும். இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால இருமலும் சரியாகும். தினசரி காலை மாலை 2 வேளை விட்டு விட்டு 30-40 முறை அழுத்தம் கொடுக்கலாம். அடுத்த புள்ளி LU5 லங் 5, அதாவது நுரையீரல் சக்தி ஓட்டப்பாதையில் 5வதாக இருக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, படத்தை கவனிங்க. முழங்கை மடிப்பில் உள்பக்கமாக சற்று நடு பகுதியிலேருந்து சற்று வெளியில் இருக்கிற மாதிரி இந்த புள்ளி இருக்கும். இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்குறப்ப ஆஸ்மா, தொண்டை கரகரப்பு, காய்ச்சல், நெஞ்சு பாரமாக இருக்கிறது, நுரையீரலில் ஏற்படுற அளவுக்கு அதிகமான சூட்டை குறைக்கிறதுக்கு, நுரையீரலுக்கு சக்தி கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த புள்ளி உதவும். இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இருமலுக்கு மிக சிறந்த அக்குப்ரெஷர் புள்ளி இந்த LU5. இந்த புள்ளியிலையும் தினசரி அழுத்தம் கொடுத்துட்டு வர்றதுனால மெதுவாக இருமலை குறைச்சி முழுமையாக இருமலை சரி செய்துக்கலாம். இருமலை சரி செய்கிறதுக்கு உதவக்கூடிய அடுத்த புள்ளி அக்குப்ரெஷர் அக்குபஞ்சரில் மிகவும் பிரபலமான ST36 ஸ்டொமக் 36, அதாவது இரைப்பை சக்தி ஓட்டப்பாதையில் 36வது புள்ளி. இந்த புள்ளி ஏராளமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய புள்ளி. சாதாரணமாக மூட்டு வலி, வலிப்பு, வாந்தி, வயிற்று வலி, ஜீரண கோளாறு, பேதி, முறையற்ற ஜீரணம், மலச்சிக்கல், மன அழுத்தம், ஆஸ்மா, கிறுகிறுப்பு, தூக்கமின்மை, இடுப்பு வலி, இப்படி நிறைய நோய்கள் அது குணப்படுத்தும். அதே மாதிரி இருமலையும் சரி செய்யக்கூடிய அருமையான புள்ளி ஸ்டொமக் 36. இருமலை சரி செய்யக்கூடிய 4வது புள்ளி UB11 யூரினரி பிளாடர் 11, சிறுநீர்ப்பை சக்தி ஓட்டப்பாதையில் 11வதாக இருக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதுகு பக்கம் தோள்பட்டை எலும்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த எலும்பு மேல் பக்கம் அந்த முனையில், படத்தை பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், அந்த முனைக்கு ஒரு அங்குலம் உள்புறமாக, அதாவது முதுகு தண்டை ஓட்டின மாதிரி இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளியில் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதுனால எலும்பு சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகள் சரியாகும். எலும்பு வலி, மூட்டுகளில் வலி, இதெல்லாமே சரியாகும். தோல், முதுகு தண்டு, கால் மூட்டு எல்லாத்துக்குமே சிறப்பாக இது செயல்படும். காய்ச்சல், தலைவலி, மூக்கடைப்பு, இது எல்லாத்தையும் சரி செய்கிறதோட இருமலையும் சரி செய்கிறதுக்கு அற்புதமான புள்ளி இந்த UB11. இருமல் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு உதவக்கூடிய இன்னும் ஒரு புள்ளி H7 ஹார்ட் 7, அதாவது இருதயம் சக்தி ஓட்டப்பாதையில் 7வதாக இருக்கக்கூடிய புள்ளி. இந்த புள்ளி மனப்பிரச்சனைகளுக்கும் தூக்கமின்மைக்கும், குழப்பமான சிந்தனை, மன அழுத்தம், இது எல்லாத்துக்குமே சிகிச்சை புள்ளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பதட்டம், படபடப்பு, பயம், இதய படபடக்கிறது, முறையற்ற இதய துடிப்பு, இது எல்லாத்துக்குமே அற்புதமான ஒரு புள்ளியாக இது இருக்குது. இதை உயிரின் வாசல்
ஆன்மாவின் வாசல் அப்படின்னும் அக்குபஞ்சரில் சொல்லுவாங்க. இந்த புள்ளியிலையும் தினசரி தொடர்ந்து காலை மாலை ஒரு 30-40 முறை விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்துட்டு வர்றதுனால இருமல் பிரச்சனையை சரி செய்துக்கலாம். இப்போ நான் இங்கே குறிப்பிட்டிருந்த 5 புள்ளிகள்லையும் காலை மாலை விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கறதுனால இருமல் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வந்து முழுமையாக சரி செய்துக்கலாம். தொடர்ந்து செய்துட்டு வாங்க. ஒரு நாள் 2 நாள் மட்டும் செஞ்சு பார்த்துட்டு பெருசாக ஒன்றும் பலன் தெரியல அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இருமல் பிரச்சனை எதனால் எவ்வளோ ஆழமாக இருக்கோ அதை பொறுத்து குணமாகிறது கொஞ்சம் நாள் முன்பின் இருக்கலாம். முழு ஈடுபாட்டோட நம்பிக்கையோட தினசரி இந்த சிகிச்சை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நலம் கிடைக்கும். இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கிறப்போ ஆரம்ப காலத்தில் சில விளைவுகள் ஏற்படுறப்போ அதை அக்குபஞ்சர்னால் வந்தது அப்படின்னு சிலர் சந்தேகப்படுறாங்க. ஏற்கனவே பல வருடங்கள் பல்வேறு மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு அதனுடைய பக்க விளைவுகள் பின் விளைவுகளை எல்லா இதுலேயும் சிகிச்சையும் பார்த்துட்டு முடியாமல் அக்குப்ரெஷருக்கு வருவாங்க. அப்படி வர்றப்போ அந்த பழைய மருந்து மாத்திரையினுடைய பக்க விளைவுகள் பின் விளைவுகள் வெளிப்படுறப்போ அக்குபஞ்சருக்கு வந்ததும் இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வருது. அந்த மாதிரி ஆகாது. அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுனதுன்னா நீங்கள் யார்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறீங்களோ, அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கிறீங்களோ, அக்குப்ரெஷர் சிகிச்சை எடுத்துக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட சொல்லி அதற்கான விளக்கத்தை கேளுங்க. அப்படி சொன்னால் தான் அவங்க அதற்கான சரியான விளக்கத்தை கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு வெளியில் வேறு யார்ட்டையாவது போய் இதை பற்றி சொன்னீங்கன்னா அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் இதை பற்றி தெரியாதவங்க வேறு ஏதாவது தவறான கருத்தை தான் சொல்லுவாங்க. இந்த சிகிச்சை வழிமுறை 5000 வருடங்கள் பழமையானது. 5000 வருஷத்துக்கு மேலே செய்துட்ருக்கிற ஒரு வழிமுறை. அதனால் இதில் குறைபாடு இருந்தால் என்றைக்கோ இதை ஜனங்க கைவிட்டிருப்பாங்க. அதனால் முழு நம்பிக்கையோட ஈடுபாடோடு இந்த சிகிச்சையை செய்யுங்க. நிச்சயமாக நலமடைவீங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உபயோகரமான இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள் அதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மேல்ந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி.